மலைச்சாரல்னு பேர் வைனா கேட்குறையா பைத்தியம்? ஹெவி ரெயின்னா மலைச்சாரலாம். நீ வேணா 2 மணி நேரம் வந்து பேச. ஏன் நம்ம ஊருக்கு பரிச்சயமான பேர் என்ன மலைச்சாரல்? என்ன கண்ண மலை அடிக்குதுன்னு இல்லைங்க. ஒரு சில பெங்களூர்காரெல்லாம் பொளிச்சின்னு பெய்யுதுங்கிறாங்க. பொளிச்சோ பச்சோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஹெவி ரெயின் கனமழை. இதுக்கு வேற மாதிரிலாம் யோசிச்சேன். இது வந்து ஒரு அப்பா மட்டும் இல்லை, இது ஒரு 4 பேரோட கதை ப்ரோ. இது அதில் முக்கியமான கேரக்டர் ஒரு அப்பா. 4 பேர் கதைங்க இது. அதனால தான் சரி ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் வச்சா கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் கனமழை. சரி ஹெவி ரெயின் வச்சிருக்கான். ஏன்னா மழை நடக்கும்போது நடக்கிற சம்பவம் தான் வந்துட்டு அது மழை எல்லாத்துக்கும் ஒரு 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 ஒரே ஒரு ரிசம்பிளன்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மழை ஒரு காரணமாக கூட இருக்கலாம். மேபி மழை தடங்களை செய்கிற கொலைகளை மறைக்கிறதுக்கு உதவலாம். அந்த மாதிரி இருக்கனால இந்த பேர் அதுதான். சனிக்கிழமை காலை 11:22 காலை. மதியம். காலைங்க மதியம் 12 மணி தானே மதியம். காலையில் ஏன் அரை மணி நேரத்துல என்னையா அரை மணி நேரம்லாம் இல்லையா? டைம்னா டைம் தான் ப்ரோ. நல்லா இது வரைக்கும் ஸ்ட்ரீக்ல போயிட்டு இருக்கோம். வரையும் தூங்குறான் ப்ரோ. ஏங்க அவர் எனக்கு தெரிஞ்சு நைட்டு வேலை செஞ்சுட்டு பகல்ல தூங்குறதா இருப்பாருங்க. ஏன்டா அப்படி தொங்க இப்போ எலி கையை கடிக்கணுமா? அடுத்த மாதிரி கை கீழே தூங்க போடுதா? பயத்தோட பொறுப்பில்ல அப்படின்னு. இந்த சீன்ல ஐயா இருக்கிறது போல வேற எந்த எப்படி இருந்திருக்கும்? வலது புறம். ஆனா நாங்க எல்லாமே ஜாய்ஸ்டிக்ல தான் இந்த அசைக்கிறது இது எல்லாமே. இது PS3க்கு வந்த கேம் ப்ரோ. 720p நிப்பிள்ஸ் இருக்கு. பொறுமையா பண்றதாங்க. அது பொறுமையா. அது நீங்க உடனே பண்ண கூடாது. பொறுமையா அது மெயின்டைன் பண்ணி அதை கொண்டு வரணுங்க. நெட் முடிக்கணும்ல. நெட்டெல்லாம் முடிக்கலீங்க. ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கான். காலங்காத்தால இது காலங்காத்தாலையா? அதான் மதியம் 11 மணிக்கு எந்திரிக்கிறாரு. காலங்காத்தாலையா? இயற்கை சூழல் ரசிக்கணும் ப்ரோ. அவருமே இருக்க மாட்டா. எல்லாம் வேலைக்கு போயிருப்பான், இல்லை ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, காலேஜ் போயிருப்பாங்க. வீட்டு பின்னாடி புடக்காளியை பார்த்து என்னடா பண்ண போறேன்? புடக்காளியா? இல்லை ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்கு. புடக்காளியா? அது பின்னாடி ஒக்காளியா? ஏனே நீ வேற ஒக்காளி கக்காளி. வாழ்க்கை தொடர்ச்சியாடா. கல்யாணம் ஆயிடுச்சு ப்ரோ. என்ன பகல் 2 பொண்ணு இதுதான் இவன் போண்டாட்டி ப்ரோ. குழந்தை பத்தி அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டான் நினைக்கிறேன் ப்ரோ. இவன் மெண்டலு. ஏன் அது கூட நிப்பாங்க ஒருத்தர் மாப்பிள்ளை தோண மாதிரி. லவ் பேர்ட்ஸா? எலி குஞ்சுங்க. கிளியா? கிளியா? குருவி ஃப்ரெண்ட்ஸ். ஃபின்ச்சஸ் ப்ரோ. இது என்ன வகை? இது ஃபின்ச்சஸ் நினைக்கிறேன். இது என்னது ப்ரோ? ஃபின்ச்சஸ் இல்ல, இது லவ் பேர்ட்ஸ். இது ஆனா ஒரிஜினல் பேர் லவ் பேர்ட்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஜான் எடுத்து 2 தேங்க் யூ. ஒண்ணுக்கா? என்ன சுகம் என்ன சுகம். மஞ்சள் நேரம் வந்தா ப்ரோ ஒரு நம்ம ஆளுங்களுக்கு பண்ணது எப்படி ஒரு சினிமா ரேஞ்சுக்கு நீனும் நாடக ரேஞ்சுக்கு என்ன சுகம் அந்த சொல்லையா? நான் வந்து நம்ம அந்த இடத்துல ஒடுக்கி விட்டுருவோம் நான் உணர்றோம் அப்படின்னு. நம்ம வந்து குளிக்க சொன்னான்ல நம்ம ப்ரோ. மஞ்சள வந்தா நம்மளே டாக்டர் ஆயிரணும். உடம்பு சூடுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. காலை ரொட்டீன் ப்ரோ இது. கையவே கழுவல. பரவாயில்ல. கையும் கழுவல, பிரஷிங் கழுவல. அதான் உங்க டூத்பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்பானே. அதான் ஆட்டு ஆட்டு. இப்படிதான் உப்பு போடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரா பல்லு வளர்க்காம வளர்க்குங்க ப்ரோ. என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. காலையில இருந்து வச்சு இந்த வேலை. அதனாலதான் கண்ணு பாருங்க உள்வாங்கின மாதிரி இருக்கு பாத்தீங்களா? கருவி வந்து நைட் தூக்கம் வராதான் பண்றியா? காலையில அப்ப பண்ணுவான் போடுவேன். நீ சட்டி ஊக்குறான். ஏன் குளிக்க அப்ப எப்படியா போவாங்க? இல்லையா? சரி ஆம்பளையா இருக்கானேன்னு சொல்லிதாங்க கேட்டேன். நல்ல வேலை. அட பாவி ஃப்ரெண்ட்ஸ். அம்மனக்கட்டே குளிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். சூது கபம் கவிடுதா ஜுட்டுல போகுது அப்படின்னு இருக்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதமா மேல சாஞ்சிக்கிறதுக்கு தானே இப்படி வச்சிருக்கேன். திரும்பி கூட பார்க்க முடியலையே ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் தான் அது. அவன் கழுவி விட்டுட்டு இருக்கேன். இவன் தான் போறாது கீழே இருந்து ஜட்டி போடுறா. ஜட்டி இப்ப பாருடா என்ன சுகம். ஜட்டி மாத்தினானா? இதே கலரா? ஜட்டி கலர் மாத்திட்டான். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கானா தெரியல. சரி வாங்க ப்ரோ உடைய போட்டு போவோம். என்னது இத பாரு யூடியூப். இது சோனிகாரனை கேளு. ஆனா இது எல்லாருமே பொதுவான ஆயிருக்கு. நிறைய ஹாலிவுட் பாக்குற ஆளுங்களுக்கு எல்லாம் சராசரியா நினைச்சிட்டு பாத்துருப்பீங்க இதெல்லாம். ப்ரோ இது வெறும் சீக்ஸ் தானே ப்ரோ. உங்க கண்ணத்தில் இருக்கிறது தானே பட் சீக்ஸ் அப்படின்னு. தேங்க் யூ. ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ண முடியுது பாருங்க. ஃப்ரிட்ஜ்ல என்ன வச்சிருக்க? நம்ம ஊர் ப்ரோ. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ்க்கு அந்த ஃப்ரிட்ஜ் வந்துச்சியா? காபி. அப்பதான் கக்காவே வரும். ஹாபா இல்லையா? உனக்கு இல்லைனாலும் 4-5 வாட்டி வருது. உரி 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 உரி. அதோட எனாமலே போயிடுச்சு. என்னடா உருவுரியில எல்லாம் முடிச்சிட்டேன். ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கா? இல்ல கேக்ல பேரை மாத்திடலாங்க. ஜேசனுக்கு பதிலா மைசன் போடலாம். ஜேய ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே இப்படிதான் பண்ணுவான் போல. ஆரஞ்சு டப்பா விட மாட்டேங்கிறானே. கத்தி சண்டை விளையாடுறானுங்க.
குர்ரா என்கிட்ட அப்பாட குர்ரா அப்பா பறவை பொழந்து கட்டுறேன். ஓ பாருங்கண்ணா நம்ம வந்து ஒரு பறவை மாதிரி சொந்தம் 5 நிமிஷமா ஓடி அங்கிட்டு அலாரம் வச்ச மாதிரி 5 நிமிஷமா இப்போ வெளியே வரா மனுஷன் நிம்மதியா விடாம சாப்பிடலாம். என்ன சமைச்சிருக்காங்க தெரியல. ஓ நீங்க 2 பேருமே ஓ யாரை ஃபர்ஸ்ட் அண்ணன் யாருங்க? அவன் தான் அண்ணன். அண்ணன் தூக்குங்க ஃபர்ஸ்ட். யார் அண்ணன்? அவனை தூக்குங்க. அண்ணன் தாங்க எப்பயுமே. தம்பி நான் திண்ணியை பிடிச்சி நடக்கும்போது இதை பிடிச்சி நடத்துவேன். ஹெலிகாப்டரா? ஹெலிகாப்டரா ஹெலிகாப்டர் அப்படி விட்டுருக்கேன். பர்த்டேங்க ஜேசன் பேர் வச்சுக்காருங்க. அடுத்து உனக்கெல்லாம் இல்ல போ. தூக்கு முள்ளிங்க அவனை பட்டன் அழுத்துறாங்க வேற மாதிரி. அவட்டேங்க அப்பா ஓ எலக்ட்ரிக் சேர் பிடிச்சவங்க வந்திருக்கோம். ஏங்க அந்த இதுகிட்ட போங்க சர்க்கிள் கிட்ட டும்முன்னு முடிங்க. அப்படி இல்லைங்க அந்த சைடு போங்க ரைட் சைடு போங்க. ரைட் சைடு போங்க அந்த ஒரு வீடு மாதிரி இந்த இதுல உள்ள போங்க. ஓ இது பண்ணிட்டாங்க. பையனுக்கு மண்டையில இருந்து ஏதோ சகப்பா வருது. பையன் போயிட்டான். நமக்கு சின்ன பர்த்டே செலவு மிச்சம் ஒரு பையன் தான். 5 நிமிஷம் ஆகலன்னா வாங்க அப்பா நீங்க எவ்வளவு பலசாலின்னு காட்டுங்க. உங்களோட மிகப்பெரிய தசைகளை காட்டுங்க. சரி கவனமா இருங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டு போற எவ்வளவு கட்டு மாசம் இருந்தான்னு சொல்லிட்டு பவர் ஆஃப் தண்டர் பாரா அக்கல கிச்சிக்க முடியாது கையறங்க. யோ ஜெஸ்ட் இறங்கி போமா முடியல முடிச்சிட்டோம்ல கையா. பட்டறதுக்கு கை फ्रेंड्स இதுலயே நம்ம ஒரு பலசாலிங்கறது நீங்க பாத்துருப்பீங்க. கை தட்டி பசங்களே ஒத்துக்குறாங்க. அப்பா இந்தா தம்பி கொள்ளலாம். டேய் கத்தி சண்டை என்கிட்டயா? எங்க அண்ணன் படம்டா அப்படினே. நான் பாயும் புலியா மாறுவேன். பாயே கூண்டுல அடிச்சு காசு டோக்கன் வாங்கி வந்துட்டேன். கை விட்டு போச்சு அப்படினே. ஓ இப்போ ஒரு பாட்டு ஏதோ வந்திருக்கு ப்ரோ. அதெல்லாம் நான் பாக்கறேன். பயணம் சொல்லலாமா? போ ஓ போடு நான் தான் வெற்றி பெறுவேன். கை விட்டு கண்ணு குத்துறாங்க அந்த குச்ச வச்சு. அடிங்க எல்லாம் அடிங்க. வா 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 வா. இது ஆக்சுவலா நம்ம வேறனே தப்பா பண்ணி அவனுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி எல்லாம் பிரிஞ்சு பண்ண மாட்டோம். போ அடி. இதுக்காக என்ன வேலையை நீ கொடுத்தாரு. வேலையா வா வேலை வா தர வா. இங்க இருக்கு வேலை. இங்க இருக்கு வேலை. வா வா. வாடா வாடா. அடுத்து தொப்புள் விடுங்க. தடுங்க. ஒண்ணு முடியலவனால சொங்கி போயல. பர்த்டே 10 வயசா ஆயிடுச்சு ஒரு அடி அடிக்கிறது துப்புல்ல. போடாட்டு தோத்தாங்குழி போயல. மோட்டிவேஷன் சாவுடா சரண்டர். ப்ரோ காலி ப்ரோ அவன் நிர்மூலப்படுத்திடும் ப்ரோ. போடா எப்பவும் போல யூஸ்வல் அப்ப நினைச்சியா? கொஞ்சம் ரவுடி அப்படா. குழந்தைங்களா உனக்கு வாங்க வாங்க போலாம். நல்ல வேலை காப்பாத்துனா. 2 சேர்ந்து நம்ம அடிக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஷார் என்னாச்சு? என்னாச்சு ப்ரோ? ஐயோ ப்ரோ எப்படி குறிச்சு நல்லா இருந்துச்சு. ஏன் தப்பு தான் அப்படிங்கிறான். ஏன் எப்படி? இல்ல ஷான் உன்னோட தப்பு இல்ல. அது நல்லா தான் இருந்துச்சு. எப்படி அவன் உயிர் திரும்ப வரதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேங்கிறாங்க. உனக்கு தெரியுமா ஷான் சில விஷயங்கள் வந்துட்டு நடந்துதான் ஆகும். அதாவது நம்ம வேணாம் நினைச்சாலும் சில விஷயம் நடந்துதான் ஆகுங்கிறாங்க. ஓ ஆனா சின்ன வயசுல ரொம்ப பெட்ஸ் இதா வருது. அப்ப ஆமாங்க நல்லதாங்க இருந்துச்சு. நம்ம குடிச்சாங்க இவனாங்க ஏதோ பண்ணிட்டான். இவன் பண்ணி போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுவா அது எப்படிங்க நம்ம இருக்கும்போது ஜாலியா விளையாண்டுட்டு இல்ல அந்த பையன் பண்ண பையன் மாதிரி தெரியல. இந்த கழுத்துக்கு வச்சு நசுக்கி விட்டானான்னு தெரியலங்க. நீ ஏதோ பண்ணிருப்பையா அப்படி? எனக்கு தெரிஞ்சு அவன் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பர்த்டே அதுவும் ஒரு அசம்பவம் பாருங்க. அது சின்னதாக இருந்தாலும் நல்லதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்குள்ளே மறந்துட்டாங்க. சின்ன பசங்கனால மறந்துட்டு வெளியே ஏதோ வந்திருக்காங்க போல. எதுக்கு அழுகுறான்? ஓடி பிடிச்சி வளர்ந்துருக்கான் பாரு. பின்னாடி வர பையன் பாடுறா எவ்வளோ பொறுமையாக வந்துருக்கான் பாரு. இதுங்க ஓடி ஆடியா கதையில ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க ப்ரோ வந்திருக்கானுங்க. இனிமே கதையை வந்திருக்கானுங்க ப்ரோ. இதான ஒரு இது பார்க்க இதாக இருக்கும். நான்லாம் என்னோட கிளி இருந்தப்போ 2-3 நாள் தொடர்ந்து அழுதுட்டே இருந்தோம் ப்ரோ. அதெல்லாம் வந்து அதை வளர்க்குறவங்களுக்கு அதை வந்து ஆமாங்க சின்ன வயசுல. ஓ நாங்கள் பாருங்க ஏதாவது ஷூ பார்க்கணுமாங்க ஷானுக்கு. நீங்கள் ஜேசனை கொஞ்ச நேரம் பார்த்துக்க முடியுமா? நான் ரொம்ப நேரம் தாமதிக்க மாட்டேன். பையனுக்கு இவனுக்கு தீபாவளி கொண்டாடுறாங்க. இல்லைங்க அவன் பையனுக்கு தாங்க வாங்கிட்டு வரான். ஷானுக்கு தான் வாங்கி தரானா? ஜேசனுக்கு தான் ஏன் பிறந்த நாள்? யோ ஷானுக்கு வாங்கி தராங்க போல. இவனுக்கு இருக்கு போல. பிறந்த நாள் அவன் எங்கடா போற? அவன் போட்டு போறாங்க எங்கேயோ. ஐயோ டேய் தற்கொலை புத்தமாவனே. டேய் எங்கடா போற? என்ன இவர் யாரையா பார்த்துட்டு இருக்காரு? பையன் மட்டும் இங்கே போனானே. ஷூ வாங்குற அழகா பார்க்கறானோ. இங்கே பையன் தான் போயிருக்கான். ஜேசன் மைசன் ஜேசன் ஜேசன் சவுண்ட் கேட்கலையா? ஜேசன் பினா மாதிரி வரானுங்க. ப்ரோ இந்த செருப்பு கழட்டி டக்குன்னு தூக்கி தலைமையில போடணுமா? அவன் பேரை போட்டுருங்க. மேடம்
நோ ஏ என்ன திரும்ப நிக்கவே மாட்டேங்கிறான் நம்ம போயிடலையா தெரியலங்க ஜேசன் வேலை பிஸி இல்லையா அதிகமா பையன் கொஞ்சம் பார்த்தது இல்லையா கன்ஃபியூஸா இருக்கு ஜேசன் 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 ஓ ஒரு முறை தான் கூப்பிடுவேன் ஜேசன் நில்றா டேய் ஏன்னா என்னாச்சு உடம்பு சரியில்லையாடா உனக்கு ஏன் ஆச்சு ஏன் இப்படி உலவிட்டு இருக்க இப்பெல்லாம் பண்ணக்கூடாது தெரியுதா நிறைய மோசமானவனே இங்க இருக்கான் அப்பா தயவு செஞ்சு எனக்கு ஒன்னே ஒண்ணு பலூன் கேட்கறான் போலீங்க சரி பலூன் தானே வாங்கி தரேன் அப்புறம் ஊதுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு மூச்சு விடும் ஊதி வச்சிருக்காங்க பிரச்சனை அதான் உன் பேர் என்ன ஜேசன் உனக்கு எந்த பலூன் வேணும் இதுல சிகப்பு கலர் டேய் பென்னிவேஸ் கலரா வேணடா ஆமா ஆஹா ஜேசன் பென்னிவேஸ் சமையான காம்போவா இருக்கும் அதான் ஓ $2 அட பாவிங்களா 150 ரூபாயா फ्रेंड्स 150 ரூபாய் கேக்குறாரு அது ஹீலியம் பலூன் டேய் பஞ்சு விட மாட்டியா ஹீலியம் என்ன 150 ரூபாய் வரும் அது டேய் அப்படியே போயிட்டு இருக்காங்க அந்த லூஸ் டேய் ஜேசன் டேய் ஜேசன் அவன் சார் ஒரு நிமிஷம் அது அப்புறம் கொடுத்துக்கலாங்க குழந்தை தான $2 பரவாயில்லையா அப்புறம் கொடுத்துக்கலாங்க பையனை சார் ஒரே நிமிஷம் அங்க போயிட்டு இருக்கான் ப்ரோ இங்க எடுத்து குடியா சீக்கிரம் இருங்க வரேன் இன்னும் எடுக்க ஐயோ பர்ஸ் வந்து ஐயோ போய்ட்டாயாங்க இருங்க ஐயோ பையன் மட்டும் போயிட்டு இருக்காயா வந்தா அப்புயா வெச்சுக்கோ ஐயா இங்க போய்ட்டான் பையனா கார்த்திக் இது வந்துற போறாருங்க வராது நீ சவுண்ட் காமெடி மட்டும் பண்ணு இங்க தான் ஒரு நோடிக்கு முன்னாடி இருந்தாமா பலூன் வாங்கணும்னு அடம் முடிச்சா நான் அம்மா விட்டுமே அதுக்குள்ள என்ன சொல்றீங்க அவன் காணாம போயிட்டான் எங்க போயிட்டான் இரு ஒரே நிமிஷம் அவனை கூட்டிட்டு வரேன் ஒரே நிமிஷம் என்ன டென்ஷன் பண்ணாத எங்க போட்டான் ஜேசன் எங்கங்க போயிட்டான் மேடம் இங்க ஒரு அசிங்கம் ஒரு பையனை பாத்தீங்களா மேடம் ஜேசன் ஏங்க அந்த பலூன் விக்கிறவங்க பாருங்க காசு அப்புறமா காசு கொடுத்துக்கலாம் ஜேசன் நான் வேணா போய் பேரம் பேசிட்டு வரட்டுமா யோ மெண்டல் பையன் காணோம் $2 ஓவர் பேரம் ஜேசா ஏய் இருங்க அது பொம்மை சூப்பரா இருக்கு ஏய் வாங்க அங்க பாருங்க அது ஃளைட் யோ டிராகன் பொம்மை வந்துச்சியா ஜேசா எங்க வந்து கொஞ்சம் புட்டு வச்சுவாங்க பையனை காணோம் சொல்லிட்டான் லவ் கேக்குதா லவ் ஜேசன் போய்ட்டான் இங்க போய்ட்டான் ப்ரோ இங்க எப்பவுமே கண்ண மாட்டறான் டேய் பையன் என்ன கலர் சட்டை போட்டுதான் பச்சை கலர் சட்டை போடுற யாரோ பாத்தீங்களா தள்ள நவரா நான் படிக்கட்ட ஓட நான் அந்த எக்ஸ் கார்ட்னா பேசணும் ப்ரோ டேய் நவரா டேய் நவருமா நவரு அச்சோ இங்க ஒரு பையன் பலூன் பச்சை சட்டை பலூன் இறமா அவன பலூன் நானே உடைச்சு விடுறேன் டேய் நில்ல தோடா நாள 2 காலம் நஷ்டம்டா வரடா இறா நவரு ஏப்பா நவரு இந்த சான்ஸ் வந்து வரச வேண்டியது கொஞ்சம் மாடனா தான் போதுமே அட பாவிங்களா ஐயோ பலூன் எல்லாம் பறந்துருச்சுங்க எவன் கையில இருக்குன்னு தெரியாதுங்க இப்ப எங்கங்க போய்ட்டான் எங்கடா இருக்க டேய் மௌனே ஜேசன் எங்கங்க போய்ட்டான் அவன் கண்ணால தான் ப்ரோ இருந்தான் அங்க போ ஒரு இடத்துல இருக்காது ப்ரோ என்னங்க ஒரிஜினலா பதட்ட மாதிரி இருக்கு இந்த இடம் ப்ரோ ஒரிஜினலா பையனை காணாம போன மாதிரி யோசிச்சு பாருங்க இது அப்படிதான் இருக்குல ஜேசன் பக்கத்துல போகும்போது நிக்காம பலூனுக்கு ஆசைப்பட்டான் 10 வயசு பையன்டா பலூனுக்கு இவ்வளவு ஆசைப்படுற 10 வயசு ஆமா ப்ரோ வேற எதுக்கு ஆசைப்படலாம் ப்ரோ 10 வயசு வந்து பலூனுக்கு ஆசைப்படலாம் அத போ இங்க இருக்கான் இங்க தான் அட்ரா அவன அப்படியே இட்டு ஒதுங்க அவன இது இல்ல ப்ரோ சாரி தம்பி சார் சும்மா விளையாட்டு என் பையன் நினைச்சு சொல்லுங்க அவன் என்ன சும்மா இங்க இருக்கான் அங்க இருக்கான் ஏய் ஜேசன் ஒரு அடிஸ்ட் நான் மியூசிக் கேட்டுட்டு இருக்கேன் ப்ரோ அந்த பச்சை ட்ரெஸ் இந்த பையன் மாதிரியே போட்டு வந்திருக்கான் பாருங்க ப்ரோ பைத்தியக்காரன் அங்க பாரு ரோட் கிராஸ் பண்ணாத அங்க தான் போனா ஏன் பத்திருக்காங்க அங்க தான் போனா அப்புறம் ஏன் பத்திருக்காங்க அட கருமா ஐயோ என்ன ப்ரோ பர்த்டே ப்ரோ பையனுக்கு டேய் ஏன்டா அங்க போன 10 வயசு ஆகுதுடா என்னடா ஆச்சு அப்பா இங்க தான் இருக்கேன் அப்பா இப்பதான் நான் பாக்குறேன் ப்ரோ வண்டி வேற வருது ப்ரோ ஒரு ஃபோன் பேசிட்டே வந்துட்டு இருக்கா ஐயோ ஏய் ஜேசன் போச்சா காபத்தி வர நிக்கிறேன் ஓச்சோ நசீர் பண்ணுங்க ஜேசன் என்னங்காச்சு செத்துருவாங்க நினைக்கிறேன் என்ன ப்ரோ ஆனா நம்ம தான் முன்னாடி இருந்தோம் டயர் நம்மளே தான் எடுத்துறோம் அது ஒரு கார் முதுகு இருக்கா இப்படி அடிச்சு இப்படி தான் திரும்புவோம் அப்ப பையன் தான் செத்துருப்பான் பையன் மாட்டே இல்ல அவன் ஜேசன் மட்டும் தான் அழுகுறா நம்மள கண்டிப்பா இல்ல அப்ப ப்ரோ பலூன் பறந்துச்சு ப்ரோ பையன் இறந்துட்டானா என்ன யாராலும் ஃபர்ஸ்ட் பையனை தான் பார்ப்பாங்க இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு 2 பேரும் இதாயிட்டானா நான் பையனுக்கு மட்டும் தான் அடிபிடிச்சா ஆனா காப்பாத்துற மாதிரி தான் இருந்துச்சு அதான் பிடிச்சான் இம்பாக்ட் ஆனா உடம்பு தாங்கும்ல
என்ன ப்ரோ இது அதனால தாங்க அந்த ஐயோ இது ஜாலியா உண்மையா சொன்னா எவ்வளவு மன வேதனை எனக்கு தெரியுமா. ஜாலியா போயிட்டு இப்போ திடீர்னு அப்படியே மாறிச்சு பாருங்க மைண்ட் செட்டே. இது த்ரில்லர் கேம் தான் ப்ரோ. இந்த மாதிரி வரும் நான் யோசிக்கவே இல்லை. நான் அந்த சேசிங்லாம் இருக்கும் ப்ரோ இதில். ப்ரோ அப்படியே கேமோட இது மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஷேர் மாறிடுச்சு பாருங்க, டார்க் ஆயிடுச்சு பாருங்க இப்போ அப்படியே. ப்ரோ டென்ஷன் ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு. உள்ளார அப்படியே உண்மையான ஒரு பதட்டம் வந்துச்சு ப்ரோ. இது ஏதோ நம்ம ரியல் லைஃப்ல ஏதோ காணாம போயிட்டு நம்ம போயிட்டு இருக்கும்போது இப்படி நினைச்சுன்னு யோசிச்சு பாருங்க. செத்தது அண்ணன் ப்ரோ, ஜேசன் ப்ரோ. அதான் பர்த்டே, இன்னும் பர்த்டே இல்லைங்க. ஒரே நிமிஷத்துல பாருங்க லைஃப் வந்து எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா. அதான் ப்ரோ காமிக்கிறாங்க அவன் எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு தான் மூடிட்டு இருக்கணுங்கிறது எல்லாத்துக்குமே இதானோம்னா அப்படி இல்லைங்க. சில நேரத்துல எது எதுக்கு இது பண்ணுமோ அதுக்கெல்லாம் பண்ணிதாங்க. ஹெவி ரெயின் போட்டு இருக்கா. யோ என்ன மாதிரி வந்து இதுல என்னையா போடணுங்கிற ப்ரோ. இதெல்லாம் பாருங்க ப்ரோ. அந்த டைம் PS3 வந்து இதுக்கு இது பண்ணி லாஸ்ட் ஆஃப் அஸ் இப்படி தான் ஆரம்பிக்கும். லாஸ்ட் ஆஃப் அஸ் ஆமா ப்ரோ. லாஸ்ட் ஆஃப் அஸும் இதே மாதிரி தான் ப்ரோ. அந்த குழந்தையோட இதோட ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்ப அவர் மனநிலை எப்பவுமே அது அவர் குற்ற உணர்வா இருக்கும் ப்ரோ. ஆமா, அப்படி இல்லைனாலும் குத்தி குத்தியே காட்டுவானுங்க ப்ரோ. அது ஏன்னா இப்போ அவர்கிட்ட ஒரு பொறுப்பை விட்டுட்டு போயிட்டு அந்த இதை வந்து என்ன சொல்கிறது, அவர் இப்போ அவர் எனக்கு தெரிஞ்சு அது நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் இந்த கேமில். எல்லாத்தோடைய இந்த அந்த டைமுக்கே பாருங்க PS3 அந்த கேமுக்கு எப்படி அந்த முக அமைப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதான் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இனிமேல் எனக்கு தெரிஞ்சு இது எப்பவுமே இந்த சீனு நமக்கு மறக்காது ப்ரோ.